Hello friends, welcome to Infuse Taste. இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான வெந்தயக்கீரை ரெசிபி தான் செய்ய போறோம். வெந்தயக்கீரை கொஞ்சம் கசக்கும், ஆனா நீங்க இந்த மாதிரி ஸ்டைல்ல பண்ணி பாருங்க. கசக்கவும் செய்யாது, குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பேன் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வெந்தயக்கீரை பண்ணுறதுக்கு பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் கீரை நல்லா டேஸ்ட்டாக வரும். ஸோ நான் இங்கே 12 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே 6 மிளகாய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ மிளகாய் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு அரை மணி நேரம் ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் கீரையும் பருப்பும் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லை கீரை சீக்கிரம் வதங்கிடும், பருப்பு வேக கொஞ்சம் லேட் ஆகும். இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பருப்புக்கும் தக்காளிக்கும் தேவையான உப்பை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கீரைக்கு தேவையான எல்லா உப்பையும் ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ண வேணாம். ஏன்னா கீரை வதங்கினதுக்கப்புறம் உப்பு அதிகமாயிரும். அதனால் பருப்புக்கு தேவையான உப்பை மட்டும் இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பும் தக்காளியும் கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கவர் பண்ணி வச்சுக்குவோம். பாருங்க, இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. பருப்பும் ஒரு 60-70% வெந்துருச்சு. மீதம் உள்ளது கீரை வேகும்போது வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கட்டு கீரை ஆட் பண்ணுறேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 to 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கவர் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், கீரை எவ்வளோ சுருங்கிடுச்சுன்னு பாருங்கள். இப்போது கீரைக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனிமேல் நம்ம கவர் பண்ணி குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கவர் பண்ணாமையே நம்ம வேக வச்சுக்கலாம் கீரையை. ஒரு 10 மினிட்ஸ் கவர் பண்ணாமல் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கீரை நல்லா வேகட்டும். டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது கீரையில். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வேக வச்சுக்கலாம். கீரை இப்போ வெந்துருச்சு. ஃபைனலாக நான் 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையை கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அது கீரைக்கு இன்னும் நல்ல டேஸ்ட் தரும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலாக ஹெல்த்தியான டேஸ்டியான வெந்தயக்கீரை ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.